Welcome to SHAYONA'S cooking. நான் இன்றைக்கு உங்களுக்கு வெந்தய குழம்பு செய்து காட்ட போகிறேன். வெந்தய குழம்பிலேயே நிறைய விதம் இருக்குது. நான் இன்றைக்கு வித்தியாசமாக ஒரு வெந்தய குழம்பு செய்து காட்டுறேன். அதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லையண்டா பெரிய பம்பாய் ஒனியனில் எடுத்து பெருசு பெருசாக கட் பண்ணி வையுங்க. நான் இது முழுசாக தான் எடுத்திருக்கிறேன் சின்ன வெங்காயம். இப்போ இதில் வெள்ளைப்பூடு எடுத்து 2 பெரிய பூடு எடுத்து அதை முறித்து வச்சிருக்கிறேன். வெட்ட தேவையில்லை, ரெண்டுமே கட் பண்ண தேவையில்லை. 2 தக்காளி எடுத்து நல்லா பழுத்த பழமாக 2 தக்காளி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 உருளைக்கிழங்கு எடுத்து இப்படி பீஸாக கட் பண்ணி உப்பு போட்டுட்டு பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கத்தரிக்காய் வேணுமெண்டா, சோயா மீட் வேணுமெண்டா, என்னென்றாலும் பொரிச்சு எடுங்கோ. பிள்ளைகள் சோயா மீட் சாப்பிடுவேணுமெண்டா அதுவும் பொரிச்சு எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. என்னென்றாலும் பொரிச்சு எடுங்கோ. இதுக்கு இது 1 டீஸ்பூன் அரிசி, 1 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் உளுந்து எடுத்துருக்கிறேன். இதை வறுத்து போட்டு பொடி பண்ண போகிறேன். வறுக்கைக்க காட்டுறேன். இது சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் ஊறுறதுக்காக. இப்போ நான் தாளிக்கைக்குள்ளே காட்டுறேன் உங்களுக்கு. ரெட் சில்லி, கடுகு, சீரகம் அதுகள் போடிக்க காட்டுறேன். இந்த வெந்தய குழம்பு செய்கிறதுக்கு நான் முதல்ல எடுத்து வச்சுருக்கிற வெந்தயம் அரிசி உளுந்த வறுக்க போகிறேன். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சட்டி வச்சுருக்கிறேன் பாருங்க. இதில் இதை போடுறேன். சட்டி சூடாக இருக்குது. அப்போ அதை போட்டுட்டு இதை நான் இப்படியே பொன்னிறமாக வரும் வரைக்கும் வறுக்க போகிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அரிசி உளுந்து வெந்தயத்தை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்தேன் நான். இதை நான் இப்போ ஆற விட்டுட்டு மிக்சியில் அடித்து போட்டு போடைக்க காட்டுறேன். இப்போ வெந்தய குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஹீட் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். சட்டி வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நீங்கள் குக்கிங் ஆயில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை விடலாம். நல்லெண்ணெயில் செய்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். 1/2 டீஸ்பூன் நல்லா ஆயில் கொதிச்சு கொண்டு இருக்குது. 1/2 டீஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரியுது. இந்த டைமில் 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/2 டீஸ்பூன் சின்ன சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நிறைய போட தேவையில்லை, ஏன்னா அரைச்சும் போட போகிறோம். இப்போ இது பொரியக்குள்ளே நான் 2 செத்தல் மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். பிச்சு போட்டு போடணும். போட்டுட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் பிச்சு போட்டு போடுறேன். தக்காளி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை போடுறேன். தக்காளி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வதங்க விட போகிறேன். இப்போ நான் இந்த தக்காளி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்கினான் பாருங்கள். நல்லா வதங்கிட்டுது. இந்த டைமில் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு 2யுமே போடுறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி போடுங்க. கொஞ்சம் கறி கூட வேணுமெண்டா கொஞ்சம் கூட தக்காளி போடுங்க. இப்போ நான் இந்த வெங்காயம் அதுகள் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த வெங்காயம் தக்காளி சேர்ந்து வதங்குறதுக்கு உப்பு தூவி விடுறேன். விட்டுட்டு ஒரு 3-4 நிமிஷம் இதையும் வதக்க போகிறேன். வதக்கிட்டு காட்டுறேன். இப்போ இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வதக்கினா பாருங்க. வதங்கிட்டுது. இப்போ இதில் 2 டீஸ்பூன் நாங்கள் வளமையாக யூஸ் பண்ணுற கறி பவுடர், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நீங்கள் செய்கிற கறிக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் இப்போ செய்கிற கறிக்கேற்ற மாதிரி போடுறேன். இதை போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்க போகிறேன். இப்போ இந்த கறி பவுடரை போட்டு 1லேருந்து 2 நிமிஷம் வதக்கினா எல்லாத்தோடையும் சேர்கிற மாதிரி எல்லாத்தோடையும் சேர்த்துட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை விடுறேன். இப்போ அதோட அதே கப்பில் 1 கப் சுடுதண்ணி விடுறேன். சுடுதண்ணியாக விடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கறி கூட குறைய வேணுமெண்டா பார்த்து விடுங்க. தக்காளியை கொஞ்சம் கூட்டி போடுங்க, கொஞ்சம் கூட வைக்கிறீங்களா. இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். போட்டுட்டு நான் மூடி விட போகிறேன் ஒரு 3-4 நிமிஷம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட கறி வேணுமெண்டா கொஞ்சம் கூட தக்காளியை போட்டு தண்ணியையும் கொஞ்சம் கூட விடுங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ இதில் நான் எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு 3-4 நிமிஷம் மூட போகிறேன். மிக்ஸ் பண்ணி போட்டு
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் விட்டுருக்குறேன், கூட்டி வைக்க வேண்டாம். இப்போ இந்த கறியை மூடி வச்சு ஒரு 4-5 நிமிஷம் அவிய விட்டுலாம், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு. இப்போ பாருங்க நல்லா எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் வறுத்து வச்சுருந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் அதில் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்படி பவுடர் பண்ணி எடுக்கணும். இப்போ பவுடர் பண்ணினதுலேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் இதுக்குள்ளே போட போகிறேன். நான் இது கொஞ்சமாக தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து வரேன். இது இப்படி செய்து வச்சா நிறைய நாளை பழுதாக போகாமல் இருக்கும். இந்த கறியை நீங்கள் முதல் செய்யக்குள்ளே கொஞ்சமாக செய்து பாருங்க, டேஸ்ட் ஓகேண்டா கொஞ்சம் மறைச்சும் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் முதல் மறைச்சது என்கிட்ட இருக்கிறதால தான் கொஞ்சம் மறைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு 2 நிமிஷம் இதோட சேர்ந்து அவிய விட போகிறேன். இந்த பவுடரை போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விட்டேன். அந்த கறியோட சேர்ந்து அவிறது பாருங்க தடித்து வந்துட்டு. அடுப்பை வந்து இப்போ லோ ஃப்ளேமில் ஆக்குறேன். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா அடுப்பை கூட்டி வைக்காதீங்க, குயிக்காக வந்து அடி பிடிச்சிடும். பாருங்க நல்லா அவிஞ்சு வந்துட்டு. இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், அதை பிச்சு போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இது ஒரு 15-20 நிமிஷம் வேலை தான். அந்த உருளைக்கிழங்க பொரிச்சு எடுத்துட்டோம்னு சொன்னால் ஆஃப் பண்ணுறேன். இப்போ இந்த பாருங்க கறி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு டிஷ்ஷில் மாற்றி காட்டுறேன். இப்படி நீங்களும் செய்து பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். இப்படி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லுங்க.